ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மீனுக்குட்டி ஃபேமிலி. இன்றைக்கி நம்ம சூப்பரான பெப்பர் சிக்கன் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சட்டி சூடேறினோன்னா 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடேறினோன்னா சோம்பு 1/2 ஸ்பூன், இடித்த பூண்டு 1 ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விடலாம். 2 நிமிஷம் வதக்கிடலாம். பூண்டை மீடியம் சைஸ் வெங்காயம் 3 கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில் போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகட்டும். இப்போ மசாலா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஜீரக பொடி 1/2 ஸ்பூன், கரம் மசாலா 1/4 ஸ்பூன், மிளகு பொடி 1 ஸ்பூன் போடுறேன். நல்லா வதக்கி விடலாம் பச்சை வாசனை போக வரைக்கும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ 3/4 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ போட்டுடலாம். வெங்காயத்தோட நல்லா கிண்டி விடலாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இந்த தண்ணியிலையும் எண்ணெயிலையும் வேகட்டும். சிக்கன் விடுற தண்ணியில் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ தண்ணி ஊற்றிடலாம். பெரிய கிளாஸில் 1/2 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். நல்லா கிண்டி விட்டுறலாம். மூடி வச்சுருவோம். ஒரு கொதி வந்தோடனே சிம்மில் வச்சிடலாம். கொதி வந்துருச்சு. கிண்டி விட்டுட்டு சிம்மில் வச்சுருவோம் 10 நிமிஷம். இடையில கிண்டி விடலாம். மூடி வச்சு சிம்மில் வச்சிடலாம். 10 நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். கிண்டி விடுவோம். கிண்டி வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கிண்டி விட்டுறலாம். மிளகு பொடி போட்டுக்கலாம். நான் 2 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விடலாம். நல்லா சுண்டி வரட்டும். உங்களுக்கு கிரேவியாக வேணுமான்னு இந்த ஸ்டேஜில் இறக்கிடுங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு ஏன்னா கொஞ்சம் வேக விட்டுடுங்க. நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு கிண்டி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது தயிர் சாதம், ரச சாதம், பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் செம்மையாக இருக்கும் இந்த கிரேவி. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு தட்டில் மாற்றிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.